வருஷம் வருஷம் பொங்கலுக்கு வர கருநாளுக்கு கோலம் போட்டி வைப்பாங்க. அதில் எப்பயுமே நாங்கள் கலந்துப்போம். எங்களுக்கு கோலம் போட தெரிஞ்ச நாள்லேருந்து நாங்கள் கோலம் போட்டியில் கலந்துட்டு தாங்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி எங்கள் அக்கா வந்து போட்டுட்ருப்பாங்க. அவங்க மேரேஜ் ஆனதும் அடுத்து நாங்கள் கோலம் போட கற்றுக்கிட்டு நாங்களும் போட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் எப்பயுமே இந்தமாரி புள்ளி வச்சு சிக்கு கோலம் தான் போடுவோம். நான் தான் சிக்கு கோலம் போடுவேன். ஏதாவது வரையறதா இருந்தால் ஜீவா வரைஞ்சிரும். அதேமாரி இந்த வருஷம் நான் வந்து சிக்கு கோலம் போட்டேன். அவள் பார்த்திங்கன்னா இந்த சிக்கு கோலத்திலே ஒரு பாட்டு வரைய வேண்டியது இருந்தது. அதை அவள் உட்காந்து எப்படி வரைஞ்சிட்ருக்கா பாருங்கள். நைட்டு ஃபுல்லாக உட்காந்து தரையெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். மேடும் பள்ளமாக இருந்துச்சு. அதெல்லாம் நைட்டு ஃபுல்லாக ஜீவா தான் போட்டு மண் போட்டு நல்லா சாணி முழுகிற மாரி மொழுவி ஈவனாக ஆக்கிட்டா. அப்போ தான் கோலம் வந்து நல்லா ஈவனாக தெரியும்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இயர் கோலம் போடுறதுக்காக எங்கள் வாசல்லே சிமெண்ட்டை போட்டு தரையை ரெடி பண்ணிடலான்னு இருக்கோம். நாங்கள் விளக்கு கோலம் போட்டிருந்தாங்க. அதில் போய் எங்கள் அம்மா விளக்கு எரியறதே தெரியல, நான் டிசைன் பண்ணுறேன்னு சொல்லி டிசைன் பண்ணிகிட்ருக்காங்க. போன வருஷம் பார்த்திங்கன்னா ரோடு ஃபுல்லாகவே போட்டிருந்தோம். இந்த வருஷம் ரோடில் போட்டால் போகிறவங்கலாம் மிதித்து வண்டி விட்டு ஏற்றி அழைச்சிட்றாங்க கோலத்தை. அதுக்காகவே சொல்லிவிட்டு பாதி ரோட்லேருந்து அப்படியே வீட்டுக்கு கொண்டு போயிடலாம் கோலத்தைன்னு சொல்லி அப்படியே ஃபினிஷ் பண்ணிட்டோங்க. போன வருஷமும் இதேமாரி தான் நைட்டே ரோடெல்லாம் பெருக்கிட்டு தண்ணி தெளித்து வச்சுட்டோம். அதேமாரி இந்த வருஷமும் பார்த்திங்கன்னா நைட்டே சாணி போட்டு மொழுகிற மண்ணை போட்டு மொழுவி தரையை ரெடி பண்ணிட்டோம். போன வருஷம் கோலம் போடுறதுக்கே இடம் பத்தல. அப்புறம் ரோட்டில் உள்ள அந்த செத்த குப்பை எல்லாத்தையும் பெருக்கிட்டு செடியெலாம் இருந்து அதெல்லாம் மம்முட்டி வச்சு ஒருத்தவங்கள வச்சு செத்தி தர சொன்னோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டிருந்தாங்க. போன வருஷம் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருந்தோம். எந்த ப்ரைஸ் வாங்கியிருந்தாலும் நான் தாங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவேன். என் தங்கச்சி கொடுக்க மாட்டேன். நாங்கள் 2 பேரும் தான் எப்பயுமே கோலம் போடுவோம். எங்கள் சிந்து வந்து போடாது. இந்த வருஷம் பாருங்கள், நான் கோலத்தை ஜாயின் பண்ணி விட்றேன்னு எப்படி ஜாயின் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த சைடும் ஜாயின் பண்ணியிருக்கு, இந்தாண்ட சைடும் ஜாயின் பண்ணியிருக்கு. அது ஜாயின் பண்ண லட்சணத்தை நீங்களே பாருங்கள் எப்படி ஜாயின் பண்ணியிருக்கேன். இது போய் தான் ஜாயிண்ட் அடிக்கிறது தான். என் கோலத்திலே அதை அசிங்கப்படுத்தி விட்டாங்க. இதை 2த்தையும் போட்டுவாவே நீங்கள் 2 பேரும் போட்டதோடு இருக்கக்கூடாது, நானும் இந்த கோலத்தை போட்டேன்னு என் கைவனமும் இதில் இருக்குன்னு சொல்லி அந்த ஜாயிண்ட் அடிச்சு விட்ருக்கா சிந்து. வருஷம் கோலம் போடுவாங்க. எந்த வருஷமும் எங்கள் கூட ஏந்திருக்காது. எவ்வளவோ கெஞ்சி பார்ப்போம். வந்து வீடியோவாவது எடுத்துக்கிட்றீ, இல்லை சும்மா பேசிட்டாவது ஏன்னா ஏந்திருக்கவே மாட்டா. விடிஞ்சு தான் எழுந்திரிச்சு கோலம் போட்டிங்களா, ஐயோ என்னை எழுப்ப வேண்டியதானேன்னு கேட்கும். அதேமாரி இந்த வருஷம் இந்த கோலம் அதான் போட்டுச்சு. இது பக்கத்து வீட்டு அண்ணி போட்டிருந்தாங்க. இவங்களாம் கோல போட்டிக்காக போட்டவங்க. இதுவும் பக்கத்து வீட்டில் ஒரு ரங்கோலி கோலத்துக்காக போட்டிருக்காங்க. இது வந்து எங்கள் பக்கத்து வீட்டுக்கு இன்னொரு வீடு. அவங்க போகக்குள்ள போட்டிருந்தாங்க. அதனால சொல்லிட்டு வரும்போது எடுத்தேன். இது எங்கள் தெருவில் போட்ட கோலம் தான். நாங்கள் எந்த கோலத்தையும் போய் பார்க்கவே மாட்டோம். இந்த வருஷம் சரி போய் பார்க்குமேன்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். வருஷம் போட்டுட்டு டயரில் போய் படுத்துருவோம். இந்த வருஷம் தான் எங்கள் தெருவில் உள்ள கோலத்தை மட்டும் போய் பார்த்துட்டு வந்தோம். இது புள்ளி கோலத்தில் 3rd ப்ரைஸ் கொடுத்தாங்க. எங்கள் கோலத்துக்கு பார்த்தீங்கன்னா 2nd ப்ரைஸ் கொடுத்தாங்க. தொடர்ந்து 2 வருஷமாக புள்ளி கோலத்தில் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கிட்டு வரோம். அதனால இந்த வருஷம் எங்களுக்கு 2nd ப்ரைஸ் கொடுத்தாங்க. இந்த கோலத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்தாங்க. ரங்கோலியில் இந்த கோலத்துக்கு 3rd ப்ரைஸ் கொடுத்தாங்க. மற்ற 2 கோலமும் எந்த கோலமும் தெரியல. இதுதான் புள்ளி கோலத்துக்கு வாளி கொடுத்தாங்க. 3 ப்ரைஸுமே வாளி தான். சைஸ் மட்டும் கொஞ்சம் வேரி ஆச்சு. இந்த வருஷம் ப்ரைஸ் கொடுத்த விதம் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடே இல்லைங்க. உங்களோட கருத்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். டாட்டா பை.